இந்த சால்ட் மைனோட ஹிஸ்ட்ரி ப்ரெசன்டேஷனை முடிச்சுட்டு நாங்கள் போன இடம் சால்ட்டை தோண்டி எடுத்து எப்படி அதை உப்பாக மாற்றுறாங்க அப்படின்ற ப்ராசஸை காட்டுற இடம் தான் அது. அந்த இடம் முடிஞ்சோடனே நாங்கள் எக்ஸிட்டுக்கு வந்துட்டோம். அப்போ தான் எங்கள் டூர் கைட் எங்களுக்கு ஒரு சந்தோஷமான அந்த விஷயத்த சொன்னாங்க. அதாவது நீங்கள் 200 மீட்டர் கீழே வந்துட்டீங்க, இப்போ உங்களால் மேலே ஏறி போக முடியாது, அதனால் உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஒரு ட்ரெயின் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இந்த கேவுக்குள்ளே அந்த காலத்தில் எப்படி இந்த உப்பெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படியோ அதே வழியாக எங்களை எக்ஸிட்லேயும் கூப்பிட்டு போனாங்க. இதில் போகிறது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. உண்மையிலேயே இது சிக்கு புக்கு ட்ரெயின்லாம் இல்லைங்க, பட் இந்த பாட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சால்ட் மைன்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸும் பண்ணோம். அது என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டோம். பாய்.